இது எங்கள் யூடியூப் சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோவில் எங்கள் சேனலை பற்றி சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா புரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஒருவர் தன்னோட நண்பர்கிட்ட வாழ்க்கையில் நடந்த ஒரு தருணத்தை சொல்லும் போது ஒரே வரியில் முடிக்கிறாங்க. ஆனால் அது ஒரே வரியில் சொல்லி முடிக்கிற நிகழ்வு இல்லை. ஆமாங்க, நம்ம பார்வையை எடுத்துக்கிட்டோம்னா பல வகைகள் இருக்குது. கனிவாக பார்க்கறது, கோபமாக பார்க்கறது, அன்பாக பார்க்கறது, இன்னும் எவ்வளவோ இருக்குது. இதே மாதிரி பேச்சிலையும் சொல்லலாம், ஏன் சிரிப்புலையும் சொல்லலாம். சிரிப்பில் கூட எத்தனை வகைகள் இருக்குது. அந்த சிரிப்பை பற்றி என்.எஸ். கிருஷ்ணன் அவரோட பாடலில் அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த பாடலை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதுபோல் நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை ஒரு வார்த்தையில் சொல்லாமல் அதை ஒரு வர்ணனையாக சொல்லணும். கவிதைகளை எப்படி கவிஞர்கள் வர்ணனையாக சொல்கிறாங்களோ அது போல் வர்ணனை இல்லைன்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அதே மாதிரி தான் நாங்கள் கொடுக்குற டாபிக்ஸ்க்கு உங்களால் எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ மேக்ஸிமம் 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்கள் பேர், எங்கேருந்து பேசுகிறீங்க, அப்புறம் உங்கள் கருத்துக்களை வீடியோவை எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு வீடியோவும் அனுப்ப விருப்பம் இல்லைன்னா ஆடியோவும் அனுப்பலாம். அதுலேயும் உங்களுக்கு விருப்பம் இல்லாதவங்க டெக்ஸ்ட்டாக டைப் பண்ணி அனுப்புங்க. முக்கியமாக உங்கள் நேம், எந்த பிளேஸ்லேருந்து பேசுகிறீங்கன்றதை அனுப்ப மறந்துடாதீங்க. எந்த மாதிரியான டாபிக்ஸாக இருக்க போகுது அப்படின்னா சோஷியல் இஷ்யூஸ், கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் பல என்டர்டைன்மெண்ட் பற்றின டாப்பிக்காக இருக்கலாம். மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தலைப்புகளும் அதற்குரிய கருத்துக்களையும் நம்ம சேனலில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வியூ ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்க கருத்துக்களையும் கேட்கலாம். டிக்டாக் யூசர்ஸாக இருந்தாங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இத்துடன் உங்கள் நட்டாஷா. தேங்க்யூ.